பாலும் தண்ணீரும் ஒன்னா தான் இருந்துச்சு, விலையில்லாம கடந்துச்சு. ஆனா இப்போ எல்லாமே தலைகீழா போனுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்ட ஏவிடும், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம். இருக்கும் பக்கத்துல ஊரு உருவானுச்சு, வரலாறு சொன்னிச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல. பரவனட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே. ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே. மண்ணை போல தண்ணிக்கும் எல்ல கோட்டை போடுறேன், வறுமை கோட்டை வளர்க்குறேன். இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பார்க்குறேன், அடிமையாக்க நினைக்கிறேன். இப்படியே போனுச்சுன்னா பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவும் இங்கே வாழுண்டா. மனுஷன் பையன் என மட்டும் மண்ணாகி போகுண்டா. நீரின்றி அமையாது உலகினில் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. நீர் இல்லாவிட்டால் எந்த உயிரும் வாழ இயலாது. நீருக்கு காரணமான மழை பெய்யாவிட்டால் பசியினால் ஒழுக்கமும் போய்விடும். அதனால் நாம் நீரை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும், அதை வியாபாரம் பண்ணக்கூடாது. விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் எல்லாருக்குமே நம்ம பகிர்ந்து இந்த நீரை பகிர்ந்தோம்னா நம்ம ஒரு நல்ல தமிழகத்தை உருவாக்கலாம். அதனால நீர் வளம் நிறைய இருக்கிற தமிழகத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து உருவாக்குவோம்னு நான் நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி.